ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா டபுள் டோர் ஃப்ரிட்ஜை பற்றி பார்க்க போகிறோம். டபுள் டோர் ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் பார்க்க போகிறோம். சரியா, இந்த ஃப்ரிட்ஜு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்க, எவ்வளோ வாட்ஸு என்ன டீட்டெயில்லாம் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. சரியா, ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து டெலிவரிகேஷன் கொடுத்துருப்பாங்க. இது என்னென்னா ஃப்ரிட்ஜை வந்து சாய்ச்சி தூக்கக்கூடாது, நேராக தான் தூக்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா கேஸ்லாம் வந்து சோக் ஆகிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. சரியா, இப்போ வந்து ஃப்ரிட்ஜை நம்ம ஓப்பன் பண்ணிக்கிறோம். ஓப்பன் பண்ணி என்ன எப்படி இருக்குது அப்படின்ட்டு எல்லாம் அந்த ஃப்ரிட்ஜை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது ஓப்பன் பண்ணும்போது கொஞ்சம் உங்களுக்கு லைட்டாக ஷாக் அடிக்குங்க. ஏன்னா அந்த மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா அது உராசம்னால அந்த ஸ்டீலில் பட்டு உங்களுக்கு வந்து ஷாக் வரும். ஸோ ஓப்பன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஷாக் வரும். ஸோ அது டெஸ்டர் வச்சு ரிலீஸ் பண்ணிவிட்டு வந்து அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். இது வந்து டபுள் டோர் மாடலு, 2 ஸ்டார். இது நல்லா தெரிஞ்சுங்க. நான் இன்வெர்ட்டர் மாடலு, இன்வெர்ட்டர் கிடையாது. நான் இன்வெர்ட்ரு உங்களுக்கு பெஸ்ட்டு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இதில் பிசிபி கண்ட்ரோல் இல்லை. சரி, இபி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து 265 கொடுத்துருப்பாங்க. ஸோ இபி பில் கொஞ்சம் அதிகமாக வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால தான் நான் இன்வெர்ட்ரு இது உங்களுக்கு டபுள் டோர் ஃப்ரிட்ஜு. எப்படி இருக்குன்னு பாருங்கள், சைட் ரிவ்யூ. இது வந்து பார்த்திங்கன்னா இது பிசிபி கிடையாது, இது டைமர் மாடல் தான் உங்களுக்கு. சரியா, இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப செலவாகாது. எதுவும் ப்ராப்ளம் வந்தாலும் இதில் ரிலே இருக்கும். ப்ளஸ் டைமர் மாடலு. ஸோ பிசிபி கிடையாது இது. ஸோ நீங்கள் நம்பி வாங்கலாம் அந்த ஃப்ரிட்ஜு. இது வந்து எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா கம்ப்ரஸர் ஒட்டி கொஞ்சம் கேப் இருக்கணுன்றதுக்காக, அது டேமேஜ் ஆகக்கூடாதுன்றதுக்காக அதை கொடுத்துருக்காங்க. இது ட்ரை ஆட்டோமேட்டிக்காக ஆப்ரேட் ஆகும் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா தண்ணி வர்றது இந்த கம்ப்ரஸர் ஓட அந்த ஹீட் ரிலீஸ் ஆகிடும். கண்டிப்பாக அந்த வாட்டர் ட்ரையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பாய்ச்சி வச்சு தொட்டு தான் எடுக்கணும். கண்டிப்பாக தண்ணி எடுக்கணும், க்ளீன் பண்ணணும். நீங்கள் அது எடுக்க தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்காக ஆப்ரேட் ஆகிடும். இருந்தாலும் கொஞ்சம் டஸ்ட் இருக்கும்போது நீங்கள் க்ளீன் பண்ணி எடுக்கணும். சரியா, இது வந்து டைமர் மாடல் தான் உங்களுக்கு. இது பிசிபின்னு நினச்சிக்காதீங்க. ஸோ கண்டிப்பாக இது டைமர் தான் இது. சரிங்களா, இது நான் இன்வெர்ட்ரு கம்ப்ரஸர். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரிலே இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வார்னிங் அந்த ஸ்டிக்கர் கொடுத்துருப்பாங்க, ஒயரிங் டயக்ராம் கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு வந்து அந்த மாடலோட டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்குள்ள இது உங்களுக்கு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஏர்த்து கை வச்சுன்னா ஷாக் வரும். இது உள்ளே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிம்பிளாக கொடுத்துருவாங்க அதில். சரிங்களா, இதில் கொடுத்துருக்காங்க இல்லையா, மினி ஃப்ரீஸ் கொடுத்துருப்பாங்க, நார்மல் கொடுத்துருப்பாங்க, டீப் ஃப்ரீஸ் கொடுத்துருப்பாங்க, சம்மர் சீல் கொடுத்துருப்பாங்க. ஒரு 3 ஸ்டார் இது உள்ளே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நார்மலாக வச்சுக்கலாம். நார்மலாக வச்சுட்டு இது வந்து பார்த்திங்கன்னா டோரோட இது உங்களுக்கு. இது வந்து லிக்விட் இருக்கும், அதில் சிலிக்கா ஜெல் இருக்கும் உங்களுக்கு. 8 ஹவர்ஸ் வரலையும் பார்த்திங்கன்னா கூலிங் வந்து குறையாத இருக்கிறதுக்காக அந்த ஜெல்லு கொடுத்துருப்பாங்க. ஸோ இது போட்டுக்கலாம். இது வந்து வந்து பார்த்திங்கன்னா ஆர்சி கம்பார்ட்மெண்ட். இது மில்க் ட்ரே. அடுத்து உள்ள ஒரு தெர்மோஸ் எக்கு ட்ரே கொடுத்துருக்காங்க. இதுதான் கூலிங் கண்ட்ரோல். இது தெர்மோஸ்டாட் இது. ஸோ லோ, மீடியம், ஹை, குயிக் செல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு கூலிங் தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாற்றி வச்சுக்கலாம், எந்த அளவு வேணும் அப்படின்ட்டு நீங்கள் வச்சுக்கலாம். இதில் தான் ஏர் வரும், கூலிங் வரும் உங்களுக்கு. சரி, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷெல்ஃப். இது நீங்கள் மாவு எதுவும் வைக்கணும்னா ஒரு ஷெல்ஃப் எடுத்துகிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா தெரிஞ்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 5 ஸ்டார் ஃப்ரிட்ஜில் வந்து எல்இடி இதே சேம் தான் கொடுத்துருப்பாங்க, எல்இடி பல்பு. ஸோ இது கண்டிப்பாக நீங்கள் இதை ஓப்பன் பண்ணி பார்த்தாலே தெரியும். கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா எல்இடி பல்பு இல்லை, உங்களுக்கு 230 வோல்ட் ஒர்க் ஆகிற சாதா பல்பு தான். சரிங்களா, ஸோ எல்இடி பல்பு கிடையாது, தெரியுதுங்களா. ஸோ யாரும் வந்து ஏன்னா இது 5 ஸ்டாரில் இதே போல் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது எல்இடி பல்பு இல்லை, சாதா பல்பு தான். சரிங்களா, ஏன்னா அதுக்கான இது தான். ஏன்னா எல்இடியும் நான் ஃபஸ்ட்டு காமிச்சிருக்கேன் வீடியோவில்,
அதில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. எல்இடி இதே சேம் தான் கொடுத்துருப்பாங்க. உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த கண்ட்ரோலர் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த கண்ட்ரோலர் இருந்தாலே எல்இடி பல்ப் வராது. சரி, அதுதான் ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ட்ரே, வாட்டர் ஷெல்ஃபு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த என்னென்னா இந்த இந்த ஷெல்ஃப் எடுத்துகிட்டு இந்த வெஜிடபிள் ட்ரேவில் மேலே வைப்பாங்க, மாவுலாம் வச்சிங்கன்னா அதை உடச்சிக்கும் அது. ஸோ அதில் வைக்கக்கூடாது, நீங்கள் அந்த ஷெல்ஃபில் தான் வைக்கணும். சரியா, இதுக்குள்ளே தான் அந்த இது கொடுத்துருப்பாங்க, ஐஸ் டியூப். ஸோ அதை ஒர்க் பண்ணி வச்சுக்கலாம் நீங்கள். இது ஐஸ் டியூப். இது உங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு மேலே ஐஸ் ஊற்றி வச்சுட்டு இது இப்படி திருப்பினீங்கன்னா, தண்ணி ஊற்றி வச்சுட்டு இதை திருப்பினீங்கன்னா அந்த ஐஸ் எல்லாமே கீழே கொட்டிக்கும். அந்த நம்ம இப்படி திருப்பினா வந்துடும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் இதை எடுத்துகிட்டு அந்த ஐஸை தனியாக எடுத்துக்கலாம். ஸோ அந்த சிம்பிளாக இருக்கும், வச்சு தட்டுறது அதெல்லாம் கிடையாது, சிம்பிள் மெத்தட் அது. ஸோ வச்சுட்டு இது திருப்பினாலே உங்களுக்கு ஐஸ்லாம் கொட்டிக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேனுவல் புக்கு கொடுத்துருப்பாங்க. இதில் யூசர் மேனுவல் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் என்னென்ன இருக்குது, அட்வான்டேஜ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது பெஸ்ட்டு தான் உங்களுக்கு. நான் இன்வெர்ட்ரு மாடல் இது. இப்போ யாருமே வந்து பார்த்திங்கன்னா இன்வெர்ட்ரு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் இன்வெர்ட்ரு இந்த மாடல் வருது. ஸோ தாராளமாக நீங்கள் வாங்கலாம். சரி, இதோடைய மேனுவலில் கொடுத்துருப்பாங்க இந்த மினி ஃப்ரிட்ஜ், நார்மல் டீப் ஃப்ரிட்ஜ், சம்மர்சில் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் ஆப்ஷன் பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் இதோடைய மெயின்டெனன்ஸ் கொடுத்துருப்பாங்க மேனுவல் புக்கில். அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எரியெலாம் கடித்தா வாரண்டிக்காக ஆகாது, சார்ஜபிள் வரும்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் இது பண்ணிக்கலாம். சரியா, இந்த செல்ஃபை வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இப்படி எடுத்துகிட்டு மறுபடியும் லாக் இருக்கும், அதை தூக்கி எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். செல்ஃபு அப்படி தான் ரிமூவ் பண்ணுற மாதிரி, அப்படியே புஷ் பண்ணி ஏற்றிங்கன்னா வராது. ஸோ போடும்போது அந்த சென்டராக வச்சுட்டு உள்ளே வச்சுட்டு புஷ் பண்ணிங்கன்னா அப்படி போயிடும். சரிங்களா, சிம்பிள் ஈஸி மெத்தடு தான் உங்களுக்கு. ஃப்ரிட்ஜ் ஆன் பண்ணி வச்சுப்போ ஆன் பண்ணி லைட் எரியுது உங்களுக்கு, எல்லோ கலர் வரும் உங்களுக்கு லைட் டெரேஷனு. இதுதாங்க இந்த ஃப்ரிட்ஜோட இது உங்களுக்கு. சரியா, ரொம்ப இதில் வந்து நார்மலாக வச்சுக்கலாம், மேலே வச்சுட்டு சுவிட்ச் பாக்ஸ் கரெக்டாக இருக்கணும், சுவிட்ச் கரெக்டாக இருக்கணும். கூலிங் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.